ரீசெண்டா ரொம்ப பேருக்கு காஃபு கோல்டு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஸ்டார்ட் ஆயிருக்கிறத பார்க்குறோம். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஆஸ் யூஷுவல் நமக்கு துளசி, சீரகம், மஞ்சள், மிளகு இந்த மாதிரி சேர்த்து கஷாயம் கொடுத்துட்டு வரது வழக்கம். இது தவிர டெய்லி அவங்க 3 வேளையும் ஒரு ஸ்பூன் தேன் எடுத்துட்டு வரது ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கும். தேன்ல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து அதிக அளவில் இருக்கு. இதனால இதுக்கு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பிளஸ் ஆன்டி மைக்ரோபியல் எஃபெக்ட் வந்து அதிக அளவில் இருக்கு. அதனால 3 வேளையும் நம்ம தேன் எடுத்துட்டு வரும்போது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம தேவைப்பட்டனா சின்ன குழந்தைங்களுக்கு தேனோட கற்பூரவள்ளி இலைச்சாறு இல்லைன்னா ஆடாத்தோட இலைச்சாறையும் சேர்ந்து கொடுத்துட்டு வரும்போது இந்த வைரல் இன்ஃபெக்ஷன் கம்ப்ளைண்ட்ஸோட ஆஸ்மா கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தாலும் அதுவுமே சரியாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. 3 வேளை அப்படிங்கிறது ஆஸ்மா கம்ப்ளைண்ட்ஸோ இல்ல வைரல் இன்ஃபெக்ஷனோ அதிகமா இருக்கும்போது 3 நாள்ல இருந்து ஒரு 7 நாள் வரைக்கும் இதை கண்டினியூஸா கொடுத்துட்டு வரும்போது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் யாருனாலும் தேன் எடுத்துட்டு வரலாம். அதுவும் முக்கியமா ஹை பிளட் சுகர் இருக்கிறவங்க மட்டும் அவங்க பிளட் சுகரை செக் பண்ணிட்டு தேனை வந்து 3 வேளை எடுத்துட்டு வரும்போது இது அவங்களுக்குமே ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.